அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹிந்துஸ்தான் சிஎன்சி ட்ரைனிங் சென்டர்லேருந்து ஷாம் பேசுகிறேன். நம்ம இன்ஸ்டியூஷன் மூலமாக நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் பயிற்சி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வருடம் 2022 இந்த வருடம் பயிற்சி முடித்து நிறைய டிப்ளமோ இளைஞர்கள் வெளியே வர இருக்கீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி பண்ணுற விதமாக இன்றைக்கி எனக்கு 1500க்கு மேலே சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டருக்கான வேக்கன்சிஸ் நிறைய இருக்குது. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச ஊதியமாக 10,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 15,000 வரைக்கும் வாங்கி தர முடியும் அப்படின்னு இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அது போக உங்களுக்கு ஓவர் டைம் இருக்குது, ஃபுட் அலவன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு இந்த ஹிந்துஸ்தான் சிஎன்சி HOSURலேருந்து உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறோம். இளைஞர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா என்ன இங்கே நீங்கள் எங்களுக்கு தர வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய முழுவதுமான உழைப்பு. அதாவது பார்த்திங்கன்னா நான் இந்த வருஷம் காலேஜ் முடிச்சிருக்கேன், நான் என்ன பண்ணணும்னு தெரியல, அடுத்து என்ன பண்ணணும், எனக்கு நீங்கள் உங்கள் சைட்லேருந்து என்ன பண்ணி தரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் முழுவதுமாக அந்த வேலை வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு அந்த வேலையிலேருந்தே அடுத்தடுத்து மேலே மேலே நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது இதை நம்ம கேட்குறோம். இதுக்காக இந்த ஏற்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிகளில் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர் வேக்கன்சிஸ் நிறைய இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டர்ஸ் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதே சேம் டைம் பார்த்திங்கன்னா நமக்கு பயிற்சியை முடிச்சுட்டு நமக்கு வேலை எங்கே கிடைக்குன்னு தெரியாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நான் பார்த்திங்கன்னா எடுத்த உடனே பெரிய கம்பெனியில் வாங்கி தரேன், அந்த கம்பெனியில் பண்ணித்தரேன், இந்த கம்பெனியில் பண்ணித்தரேன்னா சொல்லலை. சின்ன கம்பெனியில் தான் ஸ்மால் ஸ்கேலில் 2 மிஷினு, 5 மிஷினு, 10 மிஷின், 20 மிஷின் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிஎன்சி மிஷினில் தான் நான் ஜாப் வேக்கன்சி பண்ணி தர போகிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட், பெரிய கம்பெனிலையும் இதுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன கம்பெனியில் வேலை செய்யும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே உங்களுக்கு நாள்பட நீங்கள் அதை செய்ய ஆரம்பிச்சுருவீங்க. அதாவது சிஎன்சி ஆப்ரேட்டருங்கிறவர் அதுக்கு ஆப்செட் கொடுக்கறதுக்கு, அது இன்செட் எப்படி மாற்றுறது, ஜாஸ் எப்படி போர் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் அப்படியே உறவும்போது ஒரு 2 வருஷத்துல ஓரளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக தயாராகிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நேராக என்ன பண்ணலாம், உங்களை பார்த்தீங்கன்னா ஆன் ரோல் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்தோடனே பெரிய கம்பெனி போனீங்கன்னு வைங்களேன், 2 வருஷம் 4 வருஷம் சொல்லி உங்கள் நீம் ட்ரைனிங்கோ அல்லது அந்த கம்பெனியோட சிஎல் கான்செப்ட்லையோ இல்லை கான்ட்ராக்ட் பேசிக்லையோ உங்களை எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த 2 வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டிங், அந்த பட்டனை ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, அல்லது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராலியை மூவ் பண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, திரும்ப ட்ராலியை கொண்டு வந்து வைக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா லைனில் கரெக்டாக எல்லாம் செக் கரெக்டாக ஆகிட்டு இருக்குதா அப்படின்னு பார்க்குற மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கொடுப்பாங்க. அந்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையானா தேவை கிடையாது. திரும்ப நாளைக்கு ஏதாவது அந்த வேலையை வச்சு நாளைக்கு ஃபியூச்சரில் போயிட்டு நம்ம ஏதாவது ஜாப் சர்ச் பண்ணி நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. அதுக்காக தான் சொல்கிறோம், இந்த பயிற்சியை இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க. அதை எந்த மாதிரி பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் சிஎன்சி படிச்சுட்டு தான் நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷன் வரலாம். இப்போ அந்த படிக்கிறதுக்கு நான் எடுத்தவுடனே என்னால் அவ்வளோ பணம் கட்ட முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நான் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டிங் ஜாப்லேயே வாங்கி கொடுக்குறோம். ஒரு 2-3 மாதம் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த 2-3 மாதத்துலேயே உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சிஎன்சி படிக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஃபீல்டில் அடுத்தடுத்து மேலே மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை இது மூலமாக பயன்படுத்திக்கிங்க. 1வது இல்லை, இன்னும் சில இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருந்து நான் எனக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, நான் படிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிற இளைஞர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேராக நம்ம இன்ஸ்டியூஷனை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பை கம்பல்சரி உறுதி பண்ணுறோம். அதே பயிற்சியை நீங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு அப்புறம் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2021 அப்புறம் 2022 இந்த வருடங்களில் பயிற்சியை முடித்து வேலைக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அனைவருக்குமே இது பொருந்தும். என்ன மாதிரி அப்படின்னா, நம்மளுடைய கோர்ஸ் ஃபீஸ்ல இருந்து உங்களுக்காக ரொம்ப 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 சலுகையின் அடிப்படையில் வெறும் 30% மட்டுமே உங்களுக்காக கட்டணமாக நாங்கள் வசூலிக்க இருக்கிறோம். அதுக்கு மேலே நீங்கள் பண்ண தேவையில்லை. யார் இந்த 2021வது வருடம் முடித்தவங்க, 2022வது வருடம் முடிக்க இருக்கிற இளைஞர்கள், இவங்களுக்கு மட்டும் எப்போ வரைக்கும் அப்படின்னா ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஆகஸ்ட் எண்டு, அதாவது 2022 ஆகஸ்ட் எண்டு வரைக்கும்
இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து பயிற்சியை முடிச்சுட்டு அப்புறமா வேலைக்கு போகிறவங்களும் சரி, ஏதோ வேலை பார்த்துக்கிட்டே பகுதி நேரத்தில் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கான கட்டணத்தில் இந்த மாதிரி சலுகைகளை கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். இதனால் எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு இங்கே வந்து வேலை வாய்ப்புகளுக்கு நிறைய கம்பெனிலேருந்து எனக்கு போஸ்ட் பண்ணுறாங்க, எனக்கு மேன் பவர் வேணும், எனக்கு சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு. இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் உங்களை கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. அதேமாதிரி நாளைக்கு ஃப்யூச்சரில் அதான் சொல்லணும், ஃப்யூச்சரில் வந்து நீங்களே சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து இது ஒரு உங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நீங்கள் ஒர்க் பண்ணி இந்த ஃபீல்டில் செட்டில் ஆனீங்கன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதே பெரிய கம்பெனியில் போய்ட்டு 4 வருஷம் 5 வருஷம் ஒர்க் பண்ணிங்கன்னா திரும்ப வெளியே எடுத்து விடும்போது உங்களுக்கு அந்த மிஷினை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது. அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆகி நம்ம அதுக்கப்புறம் திரும்ப வந்து நான் இந்த மாதிரி சிஎன்சி படிக்கணும், சிஎன்சி இது பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு 3-4 வருஷம் ஆகும் நீங்கள் அந்த ஃபீல்ட்லேருந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு. அதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு 4-5 வருஷத்துலேயே நீங்கள் நல்லா பொசிஷனில் ரெடி ஆகிடலாம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் வந்து ஆன் ரோலில் அந்த பொசிஷனுக்கு வேலைக்கு எடுப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் சின்ன கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா, பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. எக்ஸ்பீரியன்ஸு நாலேஜ் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க. ஒரு கம்பெனியில் சிஎல்லாக ஒர்க் பண்ணவரை கொண்டு போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்கன்னா தெரியும் எங்களுக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அந்த நாலேஜை கொண்டு போகணும். அதனால தான் என்ன சொல்கிறோம், 1 மிஷின் 2 மிஷினில் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த நாலேஜை எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த கம்பெனியிலேருந்து நீங்கள் வெளியே போகும்போது ஒரு பெரிய கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணினா கூட அதுக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையுமே இது பண்ணுவீங்க. சின்ன கம்பெனியில் வேலை செய்யும்போது அந்த கம்பெனிலேருந்து வர்ற இன்புட் மெட்டீரியல்லேருந்து அவுட் சைட் வெளியே போகக்கூடிய டெஸ்பேச் மெட்டீரியல் வரைக்கும் உள்ள ஸ்டேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கு அடுத்த நாலேஜை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் ஒரு பெரிய கம்பெனிக்கு போகும்போது ஒரு போஸ்டிங்கில் உள்ளே போக முடியும். ஷிஃப்ட் இன்சார்ஜு, ஷிஃப்ட் சூப்பர்வைசரு, ஷிஃப்ட் செட்டரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைன் கன்ஃபார்மரு, லைன் குவாலிட்டி இன்சார்ஜரு, இந்த மாதிரி பொசிஷனுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் முதல்ல சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சு தயாராகி அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த பெரிய கம்பெனிக்கு போக முடியும். எடுத்தோடனே பெரிய கம்பெனிக்கு போனீங்கன்னா உங்களை சிஎல்லாம் வச்சுருப்பாங்க, 3 இயர்ஸ் 2 இயர்ஸ் வச்சுருப்பாங்க, கன்ஃபர்மேஷன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. முடியல உங்களுக்கு அதுவும் தெரியலையா, அப்படியே இல்லையா, உங்கள் அண்ணன்மார்களோ இல்லை உங்கள் மாமாமார்களோ யாராவது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க, அவங்கக்கிட்ட அப்படியான்னு கேளுங்க. அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த டாபிக் அப்படியே இருக்கிறேன், சரிங்களா? அதனால் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டிங்கான ஜாபுக்கு தான் எடுக்கிறோம். உடனடியாக வாங்க. சின்ன சின்ன கம்பெனியில் தான் பிளேஸ்மெண்ட் இப்போவும் தயாராக இருக்குது. கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 வேகன்சிக்கு மேலே இருக்குது ஒசூர் அண்ட் பெங்களூரில். இப்போவே நீங்கள் வேலை வாய்ப்புக்கு நம்ம இன்ஸ்டியூஷன் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிங்க, 8870169861. நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக்லேயும் நான் டீட்டெயில் கொடுக்குறேன். ஃபேஸ்புக் டீட்டெயில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கம்பெனியில் எங்கெங்கே வேகன்சி இருக்குங்கிறத போட்டுகிட்டே இருக்கிறோம். நீங்கள் அது உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளுக்கு டீட்டெயில் கேட்டிங்கன்னா அது உள்ள டீட்டெயில் கொடுத்துரும், நீங்கள் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிடலாம். இந்த ஜாப் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் நம்ம வாங்குறது இல்லை அப்படிங்கிறத இதை 100% உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கணும். ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களை வேலைக்கு அனுப்புறது ஒரு கம்பெனியில் ஆள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நான் மேன் பவர் கொடுக்குறேன். நீங்கள் அதாவது கேண்டிடேட்டான நீங்கள் எந்த சார்ஜுமே பண்ண தேவையில்லை, உங்கள்கிட்ட எந்த சார்ஜுமே வாங்க மாட்டோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பிளேஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத திரும்பவும் ஒரு தடவை இதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், சரி.